இப்போ நீங்கள் மொபைலில் பார்த்துட்டு இருக்கிற இந்த எலிவேஷன் டிசைனை தான் நம்ம ஒரு வருஷத்தில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி ஒரு பில்டிங்காக எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கோம். அதுதான் இப்போ நீங்கள் பெங்களூரில் பார்க்குறீங்க. இப்போ இந்த ப்ராஜெக்டோட ஓனரான மிஸ்டர் பிரபாகரன் சாருக்கு இந்த ப்ராஜெக்ட் எங்களை நம்பி கொடுத்ததுக்கு மிகவும் நன்றி. இப்போ இந்த ப்ராஜெக்டோட லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர். நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் சர்வீஸை வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க வந்து நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். 2D பிளானில் ஆரம்பித்து இன்டீரியர், எக்ஸ்டீரியர், அதுக்கப்புறம் வாஸ்து, அப்ரூவல் பிளான், இப்படி கன்ஸ்ட்ரக்ஷனில் எல்லா சர்வீஸுமே நம்ம பண்ணுறோம். ஓகேவா? நீட் இருக்கிறவங்க எங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். மேலும் கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தமாக ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். எங்களை காண்டாக்ட் டீடைல்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் செக்ஷன்லையும் மென்ஷன் பண்ணுறோம். தென் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடு இருக்குது பார்த்தீங்களா, இதோட ஃபுல் இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் ஒர்க் வந்து எப்படி பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத பற்றி முழு வீடியோ வந்து நான் மேக் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ லிங்கை வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் செக்ஷன்லையும் கொடுக்குறேன். ஓகேவா? உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோ இதோட பண்ணுறாங்கன்னா நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, stay tuned with Della Builders. Bye bye. See you then.